ஏன்னா நம்ம பெட்ரூம்ல பழைய டப்பா விண்டோ ஏசி லொடன்னு சத்தம் தான் வருது. சுத்தமா கூலிங் இல்ல. கரண்ட் பில்லும் ரொம்ப ஜாஸ்தி. கவலையே படாத ஜானு, உடனே நம்ம ராசியான ரத்னா ஃபேன் ஹவுஸ்ல இருந்து புது எல்ஜி வைஃபை விண்டோ ஏசி வாங்கி மாட்டிடலாம். சூப்பர் சைலண்ட், சூப்பர் கூலிங். இப்ப ரத்னா ஃபேன் ஹவுஸ்ல பழைய டப்பா ஏசியை கொடுத்து புது எல்ஜி விண்டோ ஏசி வாங்கினா ஷொலையா 6000 ரூபாய் தள்ளுபடி தராங்க. இன்ஃபேக்ட் கிரெடிட் கார்டு இஎம்ஐல எல்ஜி ஏசி வாங்கினா 2500 rupees இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் ஆஃபர் இருக்கு. சண்டேயும் கடை உண்டு. மாஸ்டர் பிளாஸ்டர் எல்ஜி ஏசிக்கு நம்பர் 1 டீலர் ரத்னா ஃபேன் ஹவுஸ், டி நகர்.